சென்னை பெரம்பூர் ரமணா நகர் SSV கோயில் முதல் தெருவைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவர் இரவு மாதவரம் ஹைரோடு ஓரமாக தனது ஆட்டோவை நிறுத்திவிட்டு தூங்கச் சென்றார். இரவு 11 மணியளவில் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது ஏழுமலையின் ஆட்டோ உட்பட 3 ஆட்டோக்களை போதை கும்பல் அடித்து நொறுக்கிவிட்டு ஓட்டம் பிடித்தது. இதில் பெரம்பூர் மாதவரம் சந்தோஷ்ராஜ் மற்றும் அவரது கூட்டாளிகள் இருவரை போலீசார் கைது செய்தனர். கஞ்சா போதையில் ஆட்டோக்களை நொறுக்கியது தெரியவந்தது. கூட்டாளிகள் 3 போலீசார் தேடுகின்றனர்.